வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க எஸ்கே ஃபேமிலி. நான் வந்து இன்னைக்கு குட்டீஸுக்கு பிடிச்ச மாதிரி ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ண போறேன். நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்க இது போல நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். ஒரு வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல கொத்தமல்லி, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, துண்டு பிரெட் வச்சிருக்கேன், அதை வந்து குட்டி குட்டியா புட்டு போட்டுக்கலாம். கையில தான் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்துல ஒரு 3 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு, கட்டிலாம் இல்லாம. இதையும் ஒரு பக்கமா வச்சிடலாம். அதை வந்து நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இதான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடையில எண்ணெய் வைக்க வேண்டியதுதான். பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சோம்ல, அது ரெடியா இருக்கு. பிரெட் கிராம்ஸும் கரையில ரெடியா இருக்கு. இப்போ நம்ம இந்த மைதாவில் டிப் பண்ணிட்டு பிரெட் கிராம்ஸ்ல டிப் பண்ண போறோம். மைதாவில் இது போல டிப் பண்ணிட்டு வந்து நம்ம போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து சிம் பண்ணிக்கணும், ரொம்ப ஃபுல்லா இருக்கக்கூடாது. பிரெட் ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக் ரெடி பண்ணியாச்சு.